குட் மார்னிங் ஸ்டூடெண்ட். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா சாப்டர் 10ங்கிறப்போ வந்து என்னென்னா மெக்கானிக்கல் வித் டிரைவர் கிளாஸஸில் வந்து சாப்டர் 10ல் வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து டயர் நமக்கு பார்த்தோன்னா ஒரு டயர் அப்படின்னு சொல்லலாம். காரோட டயரு, பைக்கோட டயரு, ஆட்டோவோட டயரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் 2 டயர்ஸ் மட்டும் பார்த்துருப்பீங்க. ஸோ மெக்கானிக்கல் வைஸ் நம்ம டயர் வந்து என்ன மாதிரி இதில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கன்ஸ்ட்ரக்ஷனாக அதை வடிவமைச்சிருக்காங்க, தயாரிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது டயர்ஸை வந்து நமக்கு வந்து வடிவமைச்சிருக்காங்க அப்படின்னா சில மெட்டீரியல்ஸ், அது ஃப்ளெக்சிபிள் தன்மை, வளையும் தன்மையில் உள்ள மெட்டீரியல் வேணும். ஸோ அந்த மாதிரி மெட்டீரியலை தான் இதை யூஸ் பண்ணியிருப்பாங்க. ரப்பர், நைலான், ஹை டென்ஷன் ஒயர் மூலயமா தான் இதை பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால வந்து நமக்கு ரோட்வேஸில் என்ன யூசேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து 2 பிளேயில் வந்து செஞ்சுருப்பாங்க. இப்போ நீங்கள் ஜஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நான் எக்ஸாம்பிள் இந்த பிக்சர் ஒன்று காமிக்கிறேன். ஸோ இந்த பிக்சர் பார்த்திங்கன்னா இந்த பிக்சர் பார்க்குறீங்க. ஸோ இது வந்து நீங்கள் ரொம்ப போட்டு அதில் வந்து எதுவுமே குழப்பிக்க வேண்டாம் நம்ம. ஸோ தெளிவாக பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ரேடியல் டயர். ஸோ இந்த ரேடியல் டயர்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, ஸோ இது ரப்பர். இப்போ வந்து நம்ம ஒரு டயரை வந்து 2ஆக வெட்டியிருக்கோங்க. இந்த டயரை 2ஆக வெட்டியிருக்கோம். இது எதுக்காக வெட்டியிருக்குன்னா உங்களுக்கு விஷுவலாக காமிக்கணுங்கிறதுக்காக வெட்டியிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு ரப்பர். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து ரேடியல் டயரு, இதில் வந்து ரப்பர் ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த செக்ஷனை தான் வந்து பிளேன்னு சொல்லுவாங்க. இது என்ன செய்வாங்க? பிளேன்னு சொல்லுவாங்க. கிராஷ் பிளே, ரேடியல் பிளே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ரேடியல் பிளே. இந்த ரேடியல் பிளே மூலமாக தான் இது எதுக்காக இந்த ரேடியல் பிளே வச்சுருக்காங்க, இந்த ரேடியல் டயர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ரேடியல் பிளே இருக்கிறதுனால தான் என்ன சொல்லுவாங்கன்னா இதோட அட்வான்ஸ் சிஸ்டம், கிராஷ் பிளேயோட அட்வான்ஸ் சிஸ்டம் தான் ரேடியல் பிளே. ஸோ இது பார்த்திங்கன்னா அந்த சைடு வால்வுலாம் பார்த்திங்கன்னா ஃப்ளெக்சிபிள், அதாவது வளையும் தன்மை அதிகமாக இருக்கிறதுனால ஒரு டயர்ஸில் வந்து நீங்கள் வந்து எப்படி வேணாலும் வந்து ஒரு மூமெண்ட்டு, ஒரு சின்ன ஸ்லிப் ஆகுதுன்னா அந்த ரேடியல் டயர் வந்து எவ்வளோ ஃபாஸ்ட் மூமெண்ட் ஆகிறது அப்படின்னு சொல்கிறது தான் அதோட கோர். அது எப்படி எந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துருக்குது அப்படின்னு சொல்கிறது தான் இப்போ நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த ரேடியல் டயர் பார்த்திங்கன்னா ஸோ அடுத்து ஸோ இது வந்து அதிகப்படியான ஏரியாவை வந்து டச்சஸ் பண்ணுதுங்க. இந்த ஏரியா இருக்குல்ல, இது வந்து நீங்கள் மூவ் பண்ணும்போது அதிகப்படியான ஏரியாவை வந்து ரோட்வேஸில் டச்சஸ் பண்ணுறதுனால க்ரீப் அதிகமாக இருக்குது இந்த ரோட்வேஸில். ஸோ ஃபஸ்ட்டு இது. அப்புறம் வந்து இது மல்டி பெல்ட் கொடுத்துருக்காங்க, ஆங்கிள் பெல்ட் இது. ஸோ இந்த பெல்ட்டு கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு ஈஸியாக வந்து க்ரீப்பிங் கிடைக்குது. ஸோ ஒரு இடத்துல வந்து நம்ம எப்படி சொல்கிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பாருங்கள், இந்த ஸ்ட்ராங் ரப்பர் கோட், கான்டினியூஸ் ரிங்குன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு ப்ரைவேட், அதாவது ஒரு முன்கூட்டியே வந்து நம்மளை வந்து ஒரு க்ரீப் பண்ணுறதுக்காக உள்ளது தான் இந்த மாதிரி ஸ்ட்ராங் கோட் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், இது வந்து அடுத்து வந்து ஸ்டீல் கோர். இந்த இடத்துல கொடுத்துருக்கிறது ஸ்டீல் கோர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம வந்து இப்போ இந்த மாதிரி ஒரு மெட்டீரியல்ஸுக்கும் ஒரு ஸ்டெப்ஸுக்கு தகுந்த மாதிரி இதை மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க. நம்ம நார்மலாக டயர் அப்படிங்கிறத வந்து ஸோ இங்கே பாருங்கள், ஒரு லேயரும் மல்டி லேயரில் இது கொடுத்துருக்காங்க. இது வந்து ஸ்டீல் கோரு, இது ரப்பர் கோரு. இதுக்கு அடுத்து வந்து பயாஸ் டயர்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷனை இப்போ பார்க்குறோம். ஸோ இதோட கன்ஸ்ட்ரக்ஷன் இது வந்து பயாஸ் அல்லது பாருங்கள் பயாஸ் செக்ஷனை பாருங்கள். இது வந்து கம்மியான சர்ஃபேசஸ் தான் வந்து நம்மளை வந்து டயர் வந்து அந்த ரோட்வேஸை டச் பண்ணுது. ஸோ ஸ்பெஷலி காம்பனண்ட் பார்த்திங்கன்னா ஒரு ரப்பர் இதில் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து இதில் வந்து மல்டிபிள் பிரேக்கர்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதோட செக்ஷன் குறுக்கோட்டு தோட்டத்தை பாருங்களேன், மாறுது, ஃபுல்லாகவே மாறுது. ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பயாஸ் பிரேக்கர் செக்ஷனில் இது வந்து இந்த பயாஸ் ப்ளஸ்ஸு கிராஸ் இது எல்லாமே வந்து ஒரே இது. இதுக்கு அட்வான்ஸ்டு தான் நம்ம ரேடியல் இப்போ பார்த்தோம்ல, ஏற்கனவே பார்த்த ரேடியல். ஸோ இதோட பார்த்திங்கன்னா இது வந்து நைலான் ஆர் ஸ்டீலில் தான் இதை பண்ணியிருப்பாங்க. நைலான் ஆர் ஸ்டீலில் தான் இந்த மாதிரி இதை பண்ணியிருக்காங்க. இந்த குறுக்கோட்டு தொட்டு சைடில் வந்து இது கொஞ்சம் ஸ்ட்ராங், ஃப்ளெக்சிபிள் இல்லாத ஸ்ட்ராங்னஸாக இருக்கும். ஸோ மோஸ்ட்லி நீங்கள் இப்போ பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இந்த பயாஸ் டயர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டயம் வந்து வெடிப்பு அதிகமாக வரும். இந்த கிராஸஸில் பார்த்துருப்பீங்க நீங்கள், வெடிப்பு அதிகமாக இருக்கும். ஸோ இது வந்து வளையும் தன்மை உள்ளது கிடையாது. அதனால தான் இந்த பயாஸ் டயர்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல வெடிப்பு வரும், ஃப்ளெக்சிபிள் கம்மியாக தான் இருக்கும்.
ஓகேங்களா. ஸோ இப்போ பார்த்தீங்க, இப்போ பயாஸ் டயர்ஸை பற்றி பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ஒரு மெட்டீரியல் இது வந்து ஒரு ஸ்ட்ராங் ரப்பர் கோட்டட் தான் இதுவும், இந்த ரிங் காயில்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா, ஸோ ரெண்டுக்கும் உள்ள மேஜர் ஆஃப் த குறுக்குவெட்டு தோற்றத்தை தான் இப்போ காமிச்சிருக்கோம். பிட்வீன் ரேடியல் அண்ட் பயாஸ். ஸோ ரேடியல் இது, பயாஸ் இந்த ஷேப்பு. ஓகேங்களா. இது வந்து ப்ளஸ் ஆஃப் இந்த மல்டி லேயர் கோர் வந்து இதில் 3 செக்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து இதோட ப்ளஸஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஓகேங்களா. இது வந்து லைஃப் வந்து கூட. ரெண்டாவது அதோட காஸ்ட் வைஸ் வந்து ரேட்டும் இந்த ரேடியல் டயரை பொறுத்த வரைக்கும் அதிகம். இது வந்து பார்த்திங்கன்னா பயாஸ். இந்த பயாஸ் குறுக்கோட்டு தோற்றத்தை நம்ம காமிச்சிருக்கோம்ல. ஸோ ரெண்டையுமே காமிக்கிறதுக்காக தான் இந்த விஷுவல் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஓகேங்களா. இப்போது லைஃப் வைஸ் பார்த்திங்கன்னா எது லைஃப் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேடியல் டயர் தான் உங்களுக்கு வந்து அதிக லைஃப் வரும். ரெண்டாவது இதோட வந்து நம்ம லைஃபுக்கு ஓகேவாகும். ப்ளஸ் காஸ்ட் வைஸும் ரேடியல் டயர் தான் அதிகம். நமக்கு வந்து ஒரு இப்போ வர டயர்ஸில் வந்து மோஸ்ட்லி வந்து நம்ம வந்து கொஞ்சம் டேனிங்கில் போகிறோம், ஸ்லிப் ஆகாமல் போகணும் அப்படின்னா ரேடியல் டயர் யூஸ் பண்ணுறது தான் அதிகமாக இருக்குது. ஸோ மெயின்டெனன்ஸும் பார்த்திங்கன்னா ரேடியல் டயரில் தான் அதிகமாகவே இருக்குது. ஓகேங்களா. ஸோ அடுத்து நம்ம 2 டயருமே பார்த்துருக்கோம், அந்த குறுக்கோட்டு தோற்றத்தையும் பார்க்குறோம். ஸோ இதுக்கப்புறம் இன்னும் கிராஸ் ப்ளே, ரேடியல் ப்ளே தான் இப்போ காமிச்சிருக்கோம் உங்களுக்கு. ஓகேங்களா.